ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சி ஒரு குருவியால் பறக்க முடியாமல் உட்காந்துட்ருக்கு. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இந்த குருவியை நான் பறக்க விட போகிறேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பறக்க விடனா ஈரத்தில் அதால் பறக்க முடியல. அதை நான் சேஃப்டியாக ஒரு பத்திரமான ஒரு இடத்துல போய் விட போகிறேன். ஐயோ பாவம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டியை பார்த்தா கொஞ்சம் பாவமாக இருக்குது. இந்த குட்டியை இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குருவி குஞ்சு இப்போ நான் பத்திரமா ஏதோ ஒரு கூண்டில் போய் விட போகிறேன். வா குட்டி குருவி குஞ்சு போகலாம். உன்னை பத்திரமா ஒரு இடத்துல போய் விடுறேன் வா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த குருவி குஞ்சை இங்கே இருக்க இந்த செடிக்குள்ளே போய் விட போகிறேன். இதில் இருந்தால் தான் அதால் பாதுகாப்பாக இருக்க முடியும். ஓகே சிட்டுக்குருவி, பாய், நான் கிளம்புறேன். பத்திரமா இரு. ஓகே, சேஃப்டியாக போய் உட்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கீழே விழுந்துருச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பத்திரமா இதுக்குள்ளே எனக்கு போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்குள்ளே அது பத்திரமா மழை நினையாமல் இருந்துட்டு மழை நின்ன உடனே பறந்து போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாட்டா பாய்.